இல்லை காமிங்க. அவள் பெருசாக தெரியாது. குட் மார்னிங் buddies. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனியில் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸு மேகமலை த அன்சீன் பாரடைஸ். ஹோப் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இதான் buddies எங்கள் ஊர் ஆண்டிப்பட்டி. இங்கேருந்து நம்ம போகிற ஸ்பாட்டுக்கு 100 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். நான் ஆக்சுவலாக பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போட்டுட்டு ஹரிக்கா வெயிட் பண்ணோம். அங்கேருந்து கிளம்புறோம் நாங்கள். அவ்வளோதான் படி, பெட்ரோல் போட்டாச்சு, ஹரியும் வந்துட்டான். ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம தேனியில் இருக்கோம். மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை நின்ன அப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சின்னமுன்னூர் என்ட்ரி ஆகிட்டோம். ஒரு டீ கடையில் ஜான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இது ஆக்சுவலாக வந்து மேகமலைக்கு போகிற வழியில் இருக்குது அந்த டீ கடை. ஸோ ஒரு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மிஸ்டர் ஜான். அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் போகிற மாதிரி. மிஸ்டர் ஜானை மீட் பண்ணியாச்சு, டீ குடித்தாச்சு. ஸோ இந்த ரைடை திருப்பி வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து நேராக வந்து மேகமலை அடிவாரத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பணும். இது ஆக்சுவலாக வந்து 6 to 6 o'clock காலையில் போகிற மாதிரி இருக்கும். திருப்பி ஒன்ஸ் அங்கே ஸ்டே பண்ணலாம், இல்லைன்னா திருப்பி 6 o'clock திருப்பி இறங்கிடணும், அடிவாரத்துலேருந்து கீழே இறங்கிடணும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் உள்ள ஏரியா. இங்கே கையெழுத்து போட்டுட்டு கிளம்புறோம், நாங்கள் ரைடாக ஸ்டார்ட் பண்ணுறோம். கருங்கோழி இப்போ இங்கே இந்த பக்கம் நிறைய ஆகி போச்சுடா. TN15 SC 80. உங்கள் பேர்? ராகுல். ஊர்? ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டியா? மொபைல் நம்பர்? மணி 6. போடுவோம். 7:35 அடுத்த வண்டி எங்க ஹரி எங்க? ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சாச்சு, செக் போஸ்ட் தாண்டியாச்சு. நான் மேகமலை எப்போ போனாலுமே ஒரு ஃபேவரட்டான பிளேஸ்ன்னு சொல்லுவேன். நான் எப்போயுமே அங்கே நிப்பாட்டுவேன். அந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதான் ஃபோன் இதில் எடுக்கிறோம்ல, அப்புறம் என்ன படி, அதான் வண்டி வருது படி. உங்கள் அம்மா மேலே வானத்துலலாம் கிடையாது, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, பயப்படாது. பர்ஸில் கையில் உங்கள் அம்மா உன்னைய விட்டு எங்கேயும் போகாது.
மிரரில் பார்த்தேன் ஜான் கண்டிப்பாக கீழே விழுந்துட்டான். கண்டென்ட்டை கொடுத்துட்டான். கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான். கண்டென்ட் கொடுத்துட்டான். உயிரோட இருக்கானா செத்துட்டானான்னு போய் பார்ப்போம் வாங்க. என்னடா ஆச்சு? ஏன் என்னாச்சு? ஷிட். சரி வா வா. ஓட்ட முடியுமா? சொல்லு என்னாச்சு? இந்த இடத்துல ஓ ஷிட். இங்கே வா, பக்கத்தில் வா வா. ஐயா பக்கத்தில் வா. இது அப்படியே நல்லா விழுந்துருக்குடா. இட்டு வாடா, இந்த பக்கம் ஓரமாக வாடா. என்ன பையன்டா நீ. ஃபஸ்ட் எய்டு நம்மகிட்ட எதுவுமே இல்லையாடா. இப்போ தான் வண்டி ரெடி பண்ணேன். வண்டிக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு தான் சரியான அடி. எனக்கு தெரிஞ்சு போகலாம், வண்டி போகும். நீ உனக்கு ஓகேவா? ஆனால் அடி நல்லா சமத்தே விழுந்துருக்கு. அடி நல்ல அடி கட்டு. அப்படியே அப்பா ஸ்கின் கம்ப்ளீட்டாக காலி. சரி விடு விடு, அதான் போட்டு ரொம்ப இது பண்ணாத. நல்ல அடிடா. பிளட்டு கம்மியாக தான் வருது. உள்ள லீக் ஆயிருக்கேன் தெரியல. பிளட்டே இல்லாமல் இருக்கடா. படி கட்டுறதுக்கு இது இருக்கா அவனுக்கு? நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா டிஷர்ட் இதாக இருக்கா? இது ஏன் துணி இருக்கு பாரு உள்ள. டேய் அது அழுக்கு துணிடா. செப்டி கிப்டி காய் தொலைஞ்சிட போகிறா. அந்த கட்சி போட கட்டு. அதை கூட கொடுறா சாமி. இது எப்படிடா கட்டுறது? இது கிழிச்சு கட்டிடுவா? வழி இல்லை. அந்த கார்னர்ரா. திருப்பினேன் அப்படியே இழுத்துருச்சு வண்டி. பின்னாடி டயர் தான். என்ன தெரியல. பின்ன இந்த பிரேக் அடிச்சேன். ஃப்ரண்டா? பேக் பிரேக்கு. ஃப்ரண்ட் அடிச்சுதான் நின்றுருக்கோம். டர்னிங்கில் எதுக்கு பிரேக் அடிக்கிற? அடிக்கக்கூடாது. இல்லை பேக் அடித்தேன். ட்ரம்மு தானே இதில். வேற எங்கேயும் இல்லைடா. நான் அந்த இதில் பார்த்தேன், கரெக்டாக மிரரில் பார்த்தேன். இவன் வண்டி ஆஃப் செய்யுது. ராகுல்ல கத்துறேன், திருப்பிட்டீங்க. அப்புறம் பார்த்தா திரும்ப வந்துட்டேன். சரி வண்டி நம்பர் போச்சா? வண்டி விட்றா.
இது இறக்கிக்கோ, இது இறக்கி விடு. செம்மையாக ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கடா டே. அதையும் கூட கட்டு வச்சு போது கொஞ்சம் இதாகட்டும். சரி, என்ன வண்டி ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியுமா? ஓட்டிடலாம் வண்டி. இல்லை கிளம்புவோம்மா கீழே? ஓட்டலாம். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல இங்கே. ஆமாம் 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 ஆமாம். மேலாக்கில் ஒரு இது அந்த இதுகிட்ட அந்த அந்த லேக்குக்கிட்ட இரு நேராக கை வை, நேராக வை. மார்னிங் சார். சார் வண்டி கீழே கீழே வந்துட்டார். ஒன்றும் மேஜர் அடி இல்லை, கையில் மட்டும் அடி, சின்ன அடி. வண்டி மட்டும் இங்கே நிப்பாட்டிக்கிறேன், போகிறப்ப எடுத்துக்கிறவா? இங்கே நீங்கள் நிப்பாட்டுமா இல்லை இங்கே நிப்பாட்டிட்டுமா? அந்த வீடுகிட்ட நிப்பாட்டிடுவா. தேங்க்யூ சார். கண்டிப்பாக ஜானு நிப்பாட்டு வண்டி விடு, வண்டி விடு. சரிங்க சார், சரிங்க. சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீ எந்திரி, நீ ஆஃப் பண்ணாதரா, எந்திரி. ஆமாம், அந்த கீழே நம்ம இதுக்கிட்ட ஹைவேஸ் அந்த லெஃப்ட் சைடில். இன்னும் மேஜர் அடியில், சும்மா சின்ன காயம்தான். நீ எதை எடுத்துகிட்டு வந்து ஓரமாக வாடா. ஏன்டா இப்படி பண்ணுற? இன்னைக்கு என்ன சாகுன்னே முடிவு பண்ணியிருக்கேன், வாடா. மிஸ்டர் ஜானுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணோம். இங்கே ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, அந்த இடத்துல ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு அவங்க சின்ன டேப்லெட் கொடுத்தாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டாங்க. பட் லைட்டாக அடி கொஞ்சம் விழுந்துருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ ஸ்டிச்சிங் பண்ணணுமா, ஒரு 3 to 4 ஸ்டிச்சஸ் போடணுமா. இன்ஜெக்ஷன் போடல, நம்ம டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு கொஞ்சம் கிடினஸாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னான். ஸோ அதனால் அவனுக்கு சாப்பிட வைக்கலான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து அப்படியே கீழே போகலான்னு தான் பிளான் இருந்துச்சு. நம்ம ஜான்கிட்ட கேட்டோம். மிஸ்டர் ஜான் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு ரைடு தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் அந்த ரைடை கண்டினியூ பண்ணுறோம் திருப்பி. எஸ், ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னோடய ஃபேவரட்டான ரோடு. ஹைவேஸ் வரைக்கும் ரோடு போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஆக்சுவலாக வந்து ரோடு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பிட்டாக போட்டுட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு 2010 அந்த மாதிரி டைமில் ரோடே இருக்காது, ஃபுல்லாமே ஆஃப் ரோடு தான். கீழே அந்த அடிவாரத்துலேருந்தே ஆஃப் ரோடில் தான் வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் நிறையா வாட்டி நான் யானைகள் பார்த்துருக்கேன். நானும் எங்கள் அண்ணனும் வந்திருக்கோம் ஒரு வாட்டி. ஹீரோ ஹோண்டா ஸ்லீக், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இதுக்கப்புறம் வியூ இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பக்கம். ஃபுல்லாமே ஆஃப் ரோடு தான், அங்கங்கே தண்ணி நிறையா நிற்கும். ஸோ அதனால் லோ ப்ரொஃபைல் வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் வர்றது வந்து ரெக்கமெண்ட் கிடையாது. ஓட்டிகிட்டு வரணும்னு நினச்சா ஓட்டிகிட்டு வரலாம், பட் இருந்தாலும் வந்து சேஸ்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். அடியில் வந்து கல் அடிபடும். அதுக்காக நீங்கள் வந்து கீழேயே வந்து அந்த கரெக்டாக அந்த பிரிட்ஜு பக்கத்துலேயும் நிறையா ஜீப்பு சூமோஸ்லாம் நிற்கும். நீங்கள் வேணால் அது வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக டேமுக்கு தான் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆனால் பட் என்ன சொன்னாங்கன்னா, டேமில் ஒரு பெரிய பைப் ஒன்று வெடிச்சிருக்கான். ஸோ அதனால் வந்து அதை ஒர்க்கு நடந்துட்டுருக்கான். ஸோ அதனால் ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க, டெம்பரவரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம்மா, உள்ளே போக முடியாதான். ஸோ பின்னாடி இருக்க வெறும் தண்ணியை மட்டும் பார்க்கலான்னு பிளான். ஸோ ரிப்பீட்டுக்கு மேலே போகலான் இருக்கோம். ரிப்பீட்டில் வந்து வியூ நல்லாயிருக்கும். மேலேருந்து எல்லா ஊரையும் சின்ன சின்ன வில்லேஜெலாம் வந்து ரொம்ப க்ளீனாக தெரியும். ஸோ அந்த வில்லேஜை பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். வியூ நல்லாயிருக்கும். இங்கே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஆக்சுவலாக வந்து ஃபாரஸ்ட்டுக்கு வந்து 30 rupees கொடுக்கணும் பர்சனுக்கு. ஒரு ஆளுக்கு 30 ரூபா கொடுக்கணும். ஆனால் பட் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் பைசன்ஸ் நிறையா பார்க்கலாம். அந்த பக்கம் நிறைய யானைகள் தெரியும், அந்த பக்கம் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ வியூ பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குற மாதிரி கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி பிளான். அப்படியே அப்படி போனேன்னா அது வந்து அணைப்பட்டி ஆப்பம்பட்டி அப்படியே.
அட்வென்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.